வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பெரிய சைஸ் மண்டபத்தை வச்சு சுவையான இனிப்பு பணியாரம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 250 கிராம் வர மாதிரி ஒரு மண்டபத்தில் கட்டி எடுத்துட்டேன். அதை இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கிட்டேன். இது நுணுக்கு நாப்பட்ட பாடு இருக்கு. ஆமாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நான் அதை ஒரு கிண்ண மாவில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஒரு சின்ன இருந்தால் கூட அப்படி தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அந்த மாவுலேயே வச்சு கரைச்சி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கரைஞ்சிரும். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். 2 ஏலக்காயை டேஸ்ட்டுக்காக நான் ஆட் பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 2 ஏலக்காய் இந்த மாதிரி நல்லா தட்டி நுணுக்கி எடுத்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் 3 ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு எடுத்துக்கிட்டாச்சு, ஆயில் எடுத்துக்கிட்டேன், பணியார சட்டியும் வச்சுட்டேன். இப்போ பணியார சட்டியை ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஆயில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எல்லா குழியிலையும் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட நெய் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஆட் பண்ணும்போது அதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கும் ஏலக்காய்க்கும் பஞ்சாமிரத ஸ்மெல் வரும். செம்மையாக இருக்கும். இப்போ நான் மாவு எல்லாத்துலையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு எண்ணெய் போட்டாலே போதும். சிலர் வந்து பாதி குழி வரைக்கும் எண்ணெய் போடுறீங்க. அந்த மாதிரி ரொம்ப ஆயில் சேர்க்காதீங்க. கொஞ்சம் அந்த பாத்திரத்தில் ஒட்டாம வரதுக்காக சேர்த்தா மட்டுமே போதும். இப்போ நான் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன். இனிப்பு பணியாரனால சீக்கிரமாகவே கறக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சிம்மில் வச்சு தான் பணியாரம் செய்யணும். இந்த பணியாரம் சொல்லணும்னா உங்களுக்கு பொறுமை இருக்கணும். அதனால சிம்மில் வச்சுக்கோங்க. நான் அடுத்த ரவுண்டுக்கு ஊற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இனிப்பு பணியாரம் டேஸ்ட்டியாக ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். வேறு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட்ல